ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்ரீ ஷாரா விலாக்ஸ். இன்னைக்கு சென்னை காட்டுப்பாக்கத்தில் இருக்கிற டிமார்ட் ஷாப் விலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த விலாக் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன்ஸ், பிராஸ் பூஜை ஐட்டம்ஸ் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆர்கனைசர்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான ஷாப்பிங் vlogs வேணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன். இன்னொரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.